ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 5 செகண்ட் ஜிகே. இந்த வீடியோவில் விலங்குகள் பற்றிய பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சோமநாத். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கீழ்கண்டவற்றுள் எது செவில் மூலம் சுவாசிக்கிறது? விடை இறால். 3 இதயங்களை கொண்ட கடல்வாழ் உயிரினம் எது? விடை ஆக்டோபஸ். மீனின் இதயத்தில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை? விடை 3. 4 மூக்குகளை உடைய உயிரினம் எது? விடை நத்தை. விவசாயிகள் நண்பன் என அழைக்கப்படும் உயிரினம் எது? விடை மண்புழு. பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? விடை நாக்கு. ஆப்பிரிக்க கண்டத்தில் மட்டும் பரவலாக வாழும் விலங்கு எது? விடை வரிக்குதிரை. கீழ்கண்டவற்றுள் எது பூச்சி இனம் இல்லை? விடை சிலந்தி. உலகின் மிக பெரிய மற்றும் அதிக எடை கொண்ட பாலூட்டி எது? விடை நீலத்திமிங்கலம். கண்கள் மூலம் சத்தத்தை அறியும் விலங்கு எது? விடை தவளை. விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கு எது? விடை நாய். சிறிய இதயம் கொண்ட விலங்கு எது? விடை சிங்கம். தனது உடம்பினை விட நீளம் கூடிய நாக்கை கொண்ட விலங்கு எது? விடை பச்சோந்தி. புற்றுநோய் உட்பட எந்த நோயுமே வராத ஒரே உயிரினம் எது? விடை சுறாமீன். பற்கள் வயிற்றில் உள்ள உயிரினம் எது? விடை நண்டு. உப்பை விரும்பி சாப்பிடும் விலங்கினம்? விடை முள்ளம்பன்றி. தரையில் முதுகு படும்படி உறங்கும் ஒரே உயிரினம்? விடை மனிதன். கண்கள் இல்லாத உயிரினம் எது? விடை மண்புழு. தலை இல்லாத உயிரினம் எது?
விடை நண்டு. பாலைவன கப்பல் என அழைக்கப்படும் விலங்கு? விடை ஒட்டகம். நண்பர்களுக்கான கேள்வி, வயிறு இல்லாத உயிரினம் எது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.